ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஈஸியாக சமைக்கலாம் வாங்க. நம்ம சேனலில் இந்த லாக்டவுன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, 3 ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். இப்போது நமக்கு இந்த லாக்டவுனில் ஈவினிங் ஆச்சுனாலே என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். கவலையை விடுங்க, ப்ரெட்டை வச்சு ஒரு 3 விதமான ஒரு டோஸ்ட் எப்படி பண்ணலான்றது தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா இதுக்கடுத்து இருக்கிற 2 ரெசிபியும் உங்களுக்காக தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு எக்கை வச்சு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு முட்டையை எடுத்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம செய்ய போகிறதுல ஒரு 3லேருந்து 4 ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணலாம். இது ரொம்ப சுலபமாக இருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த முட்டையை ஃபஸ்ட்டு நல்லா இப்படி அடிச்சுக்கிறேன். நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் பால் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடயே நான் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரை மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சுன்னா சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதுக்காக நல்லா கலந்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி இந்த சர்க்கரை, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி அடிச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமாக செய்வாங்க. நான் யூஸ்வலாக இந்த மாதிரி தான் செய்வேன். அது இப்போது நம்ம ப்ரெட்டை நம்ம நல்லா அதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம அதை ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த முட்டைக்கலவையை ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அடுப்பை நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது இதில் ஒரு சின்ன பீஸ் பட்டர் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெயை விடலும் பட்டரும் நெய்லையும் தான் இது டோஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது நான் அந்த ப்ரெட்டை இந்த மாதிரி முன்னையும் பின்னையும் முட்டையில் பெரட்டி நான் தோசைக்கல்லில் வைக்கிறேன். நான் இன்னொரு முறை செஞ்சு காட்டுறேன். ப்ரெட்டை அந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி முட்டைக்குள்ளார நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா முக்கி எடுத்து இதில் போடணும். போட்டுட்டு ஒரு 1/2 நிமிஷம் விடுங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1/2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது 1/2 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு சைடு நல்லா செவந்து வெந்துடுச்சு. இப்போது நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பார்த்துட்டு அடுத்த பக்கம் போட்டு ஒரு 1/2 நிமிஷம் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சுவையான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தயாராகிடுச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஒரு தோசை தவாவில் 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் இப்போது ஒரு 3 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட் வச்சுக்கிறேன். ப்ரெட் வச்சுட்டு இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஜீனி உருகிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு இந்த ஜீனி நல்லா இந்த உருகி அந்த ப்ரெட்டோட செம்மையாக கேரமலைஸ்ட் ஆகிடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக எங்கள் அம்மா அடிக்கடி இது தான் எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சைடு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் நீங்கள் திருப்பி போயிட்டிங்கன்னா 2 சைடுமே அந்த ஜீனி கேரமலைஸ்ட் ஆகி 2 சைடும் ஒட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா தான் அந்த ஜீனி நல்லா கேரமலைஸ்ட் ஆகி ஒட்டிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ். இதை அப்படியே எடுத்துடுங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டாகிடுச்சு. இப்போது ரொம்ப சூப்பராக இந்த ப்ரெட் டோஸ்ட் தயாராகிடுச்சு. வித்தின் செகண்ட்குள்ளார 2 மினிட்ஸ்குள்ளார நம்ம செஞ்சிட்டோம். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே டக்குன்னு உங்களுக்கு ஈவினிங் செய்யணும்னா செய்யலாம். இப்போது தேர்ட் மெத்தடுக்கு நான் ஒரு பீஸ் போல் பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட எடுத்துக்கலாம். பட்டரையோ நெய்யோ ரெண்டுத்தையும் உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதில் நான் 1.5 கரண்டி போல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் இந்த பட்டரும் ஒன்று சேர்ந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் கலந்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடச்சிரும். நாட்டு சர்க்கரை கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது எப்படி பார்த்திங்கன்னா நம்ம ஜாம்லாம் ஸ்ப்ரெட் பண்ணால் எப்படி இருக்குதோ அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது நான் ப்ரெட்டோட ஒரு சைடில் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் அந்த நாட்டு சக்கரை வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ட்ரஸ்ட் மீ, இந்த மெத்தட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த் வைஸும் இது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டுக்கோங்க. அடுத்தது நான் தோசை தவாவை ஹீட் பண்ணிக்கிறேன். அதில் ரொம்ப குட்டியோண்டு ஒரு பீஸ் மட்டும் பட்டர் ஆர் நெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த தோசை தவாவில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அடுப்பை இப்போ கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நான் ஒரு சைடு இப்படி போட்டுடுறேன். கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் அழகாக பாகு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இல்லை, நீங்கள் மேலே கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லை ஒன் சைடு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளிப் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போது அடுத்த சைடு திருப்பி போட்டேன். இந்த டிஷ் செய்யும்போது அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை ஒரு மாதிரி ரொம்ப கரிஞ்ச ஸ்மெல் ஆகிடும். அதனால் அடுப்பை நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் சூப்பராக டோஸ்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான பிரெட் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தயாராகிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 டைப் ஆஃப் பிரெட் டோஸ்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் என்னோடய ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.